ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அன்பாக்சிங் வீடியோ. வாங்க பார்க்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அகாரோவோட வேக்யூம் கிளீனர். பேக்கிங்லாம் பக்காவாக இருந்ததுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வெட்டு, ட்ரையு, ப்ளோயர் மூணுமே இருக்குது. மல்டி பர்பஸ் தான், நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எதுக்கு வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்ஸ்டியூட்டை டெய்லி நம்மளால் க்ளீன் பண்ண முடியாது. ஸோ நான் ஈஸியாக வேக்யூம் போட்டு போயிடுவேங்க. ஸோ ஈஸி அண்ட் கன்வீனியன்ட் தான் எனக்கு அது. இது ஒரு 1600 வாட்ஸ் இருக்கக்கூடிய வேக்யூம் கிளீனர். இதோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 to 6 kg இருக்குது. ஈஸி டு கேரி தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லே கொஞ்சம் இருக்குது. ஸோ நம்மளுக்கு துரு பிடிக்கிறது அந்த மாதிரி எந்த இஷ்யூஸும் இருக்காது. இதோட வீல் பார்த்திங்கன்னா 360 டிகிரி ரொட்டேட்டபிள் வீல் தான். இது கூட 6 ஸ்பேர் பார்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் 4 வந்து ப்ரஷ் டைப்ஸு, 2 வந்து அட்டாச்சபிள் டைப்ஸு. ஒன்று வந்து டெலஸ்கோபிக் மெட்டீரியலான டியூப் ஒன்று, ஃப்ளோர் ப்ரஷ் ஃபார் ட்ரை, அப்சர்விங் ப்ரஷ் ஃபார் வெட், ஸ்கர்வி நோசல் ப்ரஷ், மல்டிபர்பஸ் ப்ரஷ்ஷு 4 டைப் இருக்குங்க. அது கூட ஒரு ஃபில்டர் பேக் ஒன்று கொடுத்துருக்காங்க ஒயிட் கலரில். ஸோ டஸ்ட் தான் கலெக்ட் ஆனால் அதுக்குள்ளே போட்டு வைக்கிற மாதிரி ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது. 10 ஆம்பியர் ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஒயரோட லென்த்து 5 மீட்டர் வரைக்கும் இருக்குங்க. ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.